வெல்கம் டு சுபோஸ் கிச்சன். இன்னைக்கு சுபோஸ் கிச்சனில் ரிப்பன் பக்கோடா, முள்ளு தேங்குழல் ரெண்டும் எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போகிறோம். ரிப்பன் பக்கோடா, முள்ளு தேங்குழல் ரெண்டுமே ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய ஸ்நாக். அதுவும் தீபாவளிக்கு நிறைய பேர் நம்ம இந்த ரெண்டு முறுக்கும் செய்வோம். இந்த ரெண்டு முறுக்கும் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம யூஸ் பண்ண போகிற மாவு ஒரே மாவுகள். அதனால் ஒன்றா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பகுதியில் நம்ம காரப்பொடி போட்டு ரிப்பன் பக்கோடாவாக பண்ணலாம், ஒரு பகுதியில் உப்பு மட்டும் சேர்த்து நம்ம முள்ளு தேங்குழலாக பண்ணலாம். வாங்க இந்த ரிப்பன் பக்கோடா, முள்ளு தேங்குழல் ரெண்டும் எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப்பு கடலை மாவு, அரை கப்பு பைத்த மாவு, இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு 2 டீஸ்பூனுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மிக்ஸ் பண்ண மாவை நம்ம 2 பங்காக பிரிக்கணும். இதுலேருந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு மாவை தனியாக எடுத்துருங்க. இந்த 1.5 கப்புன்றது ஒரு பங்கு. இந்த ஒரு பங்கை நம்ம முள்ளு தேங்குழல் செய்யறதுக்கு வச்சுக்கலாம், இன்னொரு பங்கு ரிப்பன் பக்கோடா செய்யறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த பவுலில் ஒரு பங்கு இருக்கு இல்லையா, இதில் 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூனுக்கு காரப்பொடி சேர்த்து கலந்து கொடுங்க. நல்லா வெண்ணெயை அந்த மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு சாஃப்டான டோவாக கலந்துக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணும், சாஃப்டாகவும் இருக்கணும். மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நமக்கு முறுக்கு பிழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் சாஃப்டாக பண்ணிட்டோன்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி எல்லா மாவையும் ஒன்றா திரட்டி ஒரு டோ மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ 3 கப்பு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. இதுதான் ரிப்பன் பக்கோடாவோட அச்சு. இதை நாழியில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் உள்ளே நீங்கள் தடவினீங்கன்னா உங்களுக்கு புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயை பரட்டிக்கோங்க. இப்போ ஒரு 2 கைப்பிடிச்சு மாவை எடுத்து இந்த நாழியில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருத்தான்னு பாருங்கள். பார்த்திங்கன்னா நல்லா மேலே எழும்பி வருது பாருங்கள் மாவு. எண்ணெய் ரெடியாக இருக்குது. இதில் நம்ம இப்போ ரிப்பன் பக்கோடாவை புழிஞ்சிடலாம். ரொம்ப நிறைய சர்க்கிள்ஸாக புழியாதீங்க, அப்புறமா உங்களுக்கு உள்ளே கொஞ்சம் சில லேயர்ஸ் வேகாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் சின்னதாகவே புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி கொடுங்க. ஜென்டலாக திருப்பி கொடுத்து லோ ஃப்ளேமில் வச்சு 2 பக்கமும் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஓசை அடங்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த பபிள்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஸ்டாப் ஆகணும். இப்போ பபிள்ஸ்லாம் குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது இந்த நாடாவை எடுத்துருங்க. இதே போல் மற்ற ரிப்பன் பக்கோடாவை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரிப்பன் பக்கோடா தயாராகிடுச்சு. அடுத்து பவுலில் அது இன்னொரு பங்கு 1.5 கப்பு தனியாக மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய், 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இதுலேயும் வெண்ணெயை மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. எல்லா பக்கமும் இருக்க மாவை திரட்டி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ முள்ளு தேங்குழலுக்கான மாவு தயாராகிடுச்சு. முள்ளு தேங்குழலுக்கு ஸ்டார் போட்டு அச்சு எடுத்துக்கோங்க. அதை நாழியில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 2 கை ஃபுல்லாக மாவு எடுத்து நாழியில் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கும். காஞ்சிருந்தால் நம்ம டைரெக்டாக முள்ளு தேங்குழல் புழிஞ்சிடலாம் எண்ணெயிலேயே.
லோ ஃப்ளேமில் வச்சு 2 பக்கமும் திருப்பி கொடுத்து பொன்னிறமாக மாறுற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஓசை நல்லா அடங்கிருச்சு. 2 பக்கம் பபிள்ஸ் வரலையா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் எண்ணெயிலேருந்து முறுக்கு எடுத்துடலாம். முள்ளு தேங்குழலும் தயாராகிடுச்சு. ரிப்பன் பக்கோடா, முள்ளு தேங்குழல் ரெண்டும் இப்போ தயாராகிடுச்சு. இந்த 2 முறுக்கு செய்யறதுக்கு ஒரு சில டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட், நம்ம மாவு யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதோட ரேஷியோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நம்ம 4 கப்பு அரிசி மாவு யூஸ் பண்ணோன்னா அதுக்கு 1 கப்பு பைத்த மாவு, 1 கப்பு கடலை மாவு, அதுதான் ரேஷியோ. இந்த ரேஷியோ நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக, அதே நேரத்தில் கிறிஸ்பியாக ஒரு லைட் கோல்டன் கலரோட இந்த 2 முறுக்குமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஸ்டோர் பாட் பவுடர் டைரெக்டாக வாங்கி யூஸ் பண்ணலாம். நான் அப்படி தான் யூஸ் பண்ணியிருந்தேன் இந்த ரெசிபியில். இல்லையா, நீங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண பதப்படுத்தின அரிசி மாவு, அதாவது அரிசியை நம்ம நனைஞ்சி வளர்த்தி அதுக்கப்புறமா நம்ம காய வச்சு பொடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பதப்படுத்தின அரிசி மாவை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கடலை பருப்பையும் பைத்தம் பருப்பையும் நல்லா சூடு வர வரைக்கும் வறுத்துக்கிட்டு அதையும் பொடி பண்ணி நல்லா சலிச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம அந்த மாதிரி வீட்லேயே மாவு தயாரித்து பண்ணுறது இன்னும் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் இப்போ இருக்க பிஸி லைஃப் ஸ்டைலில் நம்ம ஸ்டோர் பாட் ஃப்ளார்ஸ் யூஸ் பண்ணாலும் நமக்கு அதே அவுட்புட் வரும். செகண்ட் டிப், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 கப் அரிசி மாவு எடுத்திருந்தோம். அதுக்கு 1/2 கப்பு பைத்த மாவு, 1/2 கப்பு கடலை மாவு யூஸ் பண்ணியிருந்தோம். இந்த 3 மாவுகளையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி 2 பாகமாக பிரிச்சுக்கிட்டோம். அதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் 1 பங்குலையும், இன்னொரு டேபிள் ஸ்பூன் பட்டர் இன்னொரு பங்குலையும் நம்ம சேர்த்துருந்தோம். பட்டர் சேர்த்தாதான் நமக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இல்லைன்னா முறுக்கு ரொம்ப கடிச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஆகிடும். அதனால பட்டர் சேர்த்துக்கோங்க. சில பேர் நெய் சேர்க்கலாமான்னு கேட்பீங்க. நெய்யும் சேர்க்கலாம். ஆனால் நெய் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா முறுக்கோட கலர் நல்ல டார்க் ரெட் ஆகிடும். அதனால தான் நம்ம பட்டர் சேர்க்குறோம். அதனால் கூடிய வீட்டில் நீங்கள் பட்டர் சேர்த்தே செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப பட்டர் சேர்த்தீங்கன்னா நீங்கள் முறுக்கு புழியும் போதே உங்களுக்கு பொடி பொடியாக தான் கீழே விழும். ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு முறுக்கு ஷேப்பாக வேண்டாம், ஆனால் நல்ல பட்டரி டேஸ்ட்டோடு இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பட்டர் ஆட் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஷேப்போடு முறுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் போட்டாலே போதும். லாஸ்ட் டிப், எண்ணெயில் பொரிக்கும் போது நல்ல எண்ணெய் காஞ்சிருச்சா அப்படின்னு ஒரு சின்ன கொஞ்சம் மாவு நீங்கள் உருட்டி போட்டிங்கன்னா அது உடனே எழும்பி வரும் எண்ணெயில். அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் தயாராக இருக்குன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் ரிப்பன் பக்கோடாவோட அச்சு போட்டோ இல்லை முள்ளு முறுக்கோட அச்சு போட்டோ நீங்கள் மாவு அதில் ஆட் பண்ணி புழிஞ்சிடலாம் டைரெக்டாக எண்ணெயில் முறுக்க புழிஞ்சதுக்கப்புறமா ஃப்ளேமை நல்லா லோவில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. 2 பக்கமும் திருப்பி கொடுத்து பொன்னிறமாக மாறுற வரைக்கும் பொரிச்சு கொடுத்து அந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைனா முதல்ல எடுத்த உடனே கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூயியாக இருக்கும். அதனால் பொறுமையாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் பார்த்து இந்த ரிப்பன் பக்கோடா, முள்ளு தேங்குழல் 2 செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.